சார். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெல்மெட்டில் வந்து ஏர் நாய்ஸ் வரும். லைக் வண்டியில் போகும்போது மோஸ்ட் ஆஃப் த நல்ல பிராண்ட் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் காஸ்ட்லியான ஹெல்மெட் வாங்கினீங்கன்னா கீழே வந்து ஒரு பேடிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு அந்த ஏர் பிளாக் பண்ணுறது, உங்களுக்கு நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது வந்து குளிர் காற்று அடிக்காமல் இருக்கிறதுக்கு, இல்லை ஏர் வந்து வேகமாக போகும்போது புஸ்ஸுன்னு ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும், அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற வீட்டில் இருக்கிற எந்த ஹெல்மெட்டாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இந்த பேடிங் இல்லைன்னா நம்ம வந்து எப்படி வந்து அந்த பேடிங் ஃபிட் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் ஹெல்மெட்டுக்கு இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். நாங்கள் இது அப்படியே ஒரு டுட்டோரியல் மாதிரி பண்ணி போடுறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் வந்து பார்த்து அப்படியே பண்ணிக்கோங்க. இந்த சிம்பிளான வந்து இந்த 20 ரூபாய் மாஸ்க்கை வச்சு தாங்க அதை பண்ண போகிறோம். உங்கள் ஹெல்மெட் கலருக்கு ஏற்ற மாதிரி மோஸ்ட்டாக பிளாக் வாங்கிக்கோங்க. பிளாக் வாங்கிட்டிங்கன்னா பக்காவாக இருக்கும் மாஸ்க். இந்த மாதிரி இருக்கிற ஒரு மாதிரி நெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி டைப் மாஸ்க் வாங்கிக்கோங்க. இப்போது அங்கே 4 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 4 ஸ்க்ரூவை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். இதுதான் அந்த 4 ஸ்க்ரூ. நான் ஆல்ரெடி ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். அந்த சைடு 2, இந்த சைடு 2 இருக்குங்க. அதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, அந்த இடத்துல அப்படி லைட்டாக பிடிச்சி ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு கேப் மாதிரி தெரியும். அந்த கேப்பில் இப்போ இந்த மாஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ண போகிறோங்க. ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப எல்லாம் நம்ம ஒன்றும் அப்படியே இது பண்ணிடலாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல. சிம்பிளாக பண்ணலாங்க. இப்போ மாஸ்க் எடுத்துக்கிட்டு இதை இப்படி புல் பண்ணி அப்படியே லைட்டாக உள்ளே வைக்க வேண்டியது தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதை போட்டுட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்க்ரூஸ் போட்டு டைட் பண்ண வேண்டியது தாங்க. இது லூஸ் ஆகிடுச்சுன்னா கூட நம்ம திருப்பி இதை லூஸ் பண்ணிவிட்டு அந்த மாஸ்க் நல்லா உள்ளே இழுத்து வச்சு திருப்பி ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டாலே முடிஞ்சதுங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ரூ டைட் பண்ணி முடித்தோடனே அது எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு தெரியும். அப்படி இந்த சேனலில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படி சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போயிட்டு வர நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். Hello, welcome to my YouTube channel, guys. Today I am going to make a new video, so please whatever. Please I want to